காயகல்ப வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை முழு நீளமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் இது அடுத்தவங்களுக்கு அனுப்பி உங்கள் மூலமாக இப்போ நான் சொல்ல போகிற நோய்கள் அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். என்ன நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரமியம் என்கிற ஒரு கொடிய நோய். பிரமியம் என்ன? எய்ட்ஸ், அதாவது நோயிலே கொடிய நோய். இந்த எய்ட்ஸ் நோய் வர்றதுக்குண்டான காரணத்தை பற்றியும் இதன் அறிகுறிகளை பற்றியும் இதை நிவர்த்தி செய்ய என்ன செய்யணும் அப்படின்றதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிரமியம் என்கிற எய்ட்ஸ் நோய் வர்றதுக்கான காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தகாத பெண்களோடும் நோயில்ல பெண்களோடும், அதாவது நோய் அப்படின்னு சொன்னால் ஒரு எய்ட்ஸ் நோயாக இருக்கலாம், இல்லை பல பேர்கிட்ட தொடர்பு இருந்து அந்த மாதிரி உடலுறவு வச்சுக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படும். அதே சமயத்தில் ஒருவருக்கு போடப்பட்ட ஊசியின் மூலமாகவும் ஊசியின் குழல் மூலமாகவும் வேறே ஒரு நோயாளிக்கு அந்த ஊசி போடும்போது, தவறுதலாக போடும்போது அந்த மாதிரியும் வர்றதுண்டு. ஒரு நோயாளியின் இரத்தத்தை எடுத்து வேறொரு நோயாளிக்கு செலுத்தும் போதும், அதாவது நோயாளிக்கு செலுத்தும் போதுன்னா வெளிப்படையாக இந்த நோய் தெரியாது, இரத்தத்தில் கலந்தால் மட்டுமே இது எய்ட்ஸ் தான்னு கொஞ்ச நாள் பொறுத்து தான் அதை கண்டுபிடிக்கவே முடியும். அந்த மாதிரியான கொடிய நோய் தான் எய்ட்ஸ். அப்படி இரத்தம் எடுத்து வேறொருக்கு செலுத்தும் போதும் இடைவிடாது, பாதுகாப்பு இல்லாத இடைவிடாது தாம்பத்திய உறவு கொள்வதாலும் மூலத்திலே அக்கினி உண்டாகி தாது கெட்டு வரும் நோய்தான் இந்த பிரமியம் என்கிற கொடிய நோய் எய்ட்ஸ். காரணத்தை பார்த்தோம். இப்போ இதனுடைய அறிகுறிகளை நாம் பார்க்க போகிறோம். என்ன அறிகுறிகள் அப்படின்னா, நாளுக்கு நாள் உடம்பு மெலிஞ்சிக்கிட்டே வரும், உடல் எடை குறையும், இடைவிடாது மாதக்கணக்கில் காய்ச்சல், அதே நேரத்தில் இருமல், வயிற்றுப்போக்கு. இது மாத்திரமே அல்ல, சிறுநீர் அடைப்பு. சிறுநீர் அடைப்பு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக மூத்திரம் வரும், கடுக்கடுக்குன்னு இருக்கும், மூத்திரம் வராது. அதே நேரத்தில் சிறுநீர் பாதையிலே அடைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பௌத்திரம், நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய், கிட்னியிலே கல்லடைப்பு, வெள்ளை வெட்டை, அதாவது ஒரு யூரின் போகிறோம் அப்படின்னு சொன்னால் வெள்ளையாக வரும், தாது கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் விந்து உருக்கி அப்படியே மூத்திர வழியாகவும் வரும். அதுதான் வெள்ளை வெட்டை. பௌத்திரம், நீரிழிவு நோய், கிட்னியில் கல்லடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு அறிகுறி. அப்போது இதெல்லாம் அறிகுறி ஆகிப்போச்சே, ஒருவேளை நமக்கு இந்த நோய் வந்துருச்சோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அப்போது ஒவ்வொரு நோய்க்குண்டான மருத்துவம் பார்த்து அதெல்லாம் குணமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இது சம்பந்தமாக எந்த நோய் இல்லைன்றதை நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு நோய் விட்டு ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் ஊரில் இருக்கிற தகுந்த ஒரு வைத்தியரை பார்த்து உங்கள் பிரச்சனைகளை அவர்களிடம் வெளிப்படையாக சொல்லும்போது தான் அந்த மருத்துவரும் உங்களுக்கு தகுந்த மருத்துவம் பார்த்து நல்ல பலன் கிடைக்கும். அதிலிருந்து
அப்போது உங்கள் ஊரில் மருந்து வாங்குறீங்க, நீங்கள் எல்லாம் வைத்தியம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீடியோவில் நான் சொல்கிற ரெமிடியம் சேர்த்து நீங்கள் அதை உணவாக ஜூஸாக எடுக்கும்போது சீக்கிரத்திலே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ உங்கள் ஊர் வைத்தியசாலைக்கு போயாச்சு, மருந்து வாங்கியாச்சு, இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்ல போகிற இந்த ரெமிடியை நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாம்பழம், பப்பாளி பழம், கேரட், அத்திப்பழம், இதெல்லாம் ஜூஸ் வகை. கேரட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இதெல்லாம் வச்சு பாலில் வேக வச்சு ஜூஸாகவும் குடிக்கலாம். கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, இதெல்லாம் வாயில் சும்மா சாப்பிட்றது. காஞ்ச திராட்சை, அதாவது கருப்பு காஞ்ச திராட்சை கிடையாது, வீட்டில் நீங்கள் பாயாசத்துக்கு போடுற ஆரஞ்சு கலர் உள்ள திராட்சை, இது சும்மா சாப்பிட்றது. இந்த பரங்கிக்காய் அப்படின்னு சொன்னால் பொங்கல் டயத்தில் வரும்ல, அறுத்து வச்சா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அப்போது அதை சமையலாகவும் செய்து சாப்பிடக்கூடிய ஒரு பரங்கிக்காய் அது. இப்போது நான் சொன்ன இதெல்லாம் உங்கள் ஊர் வைத்தியர் கொடுத்த மருந்தையும் நான் சொன்ன இந்த ரெமடியாக சொன்ன இந்த பொருளையும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலே நல்ல குணம் கிடைக்கும். இந்த எய்ட்ஸ் நோயாளிக்கு, அதாவது பிரமியம் என்கிற இந்த நோய்க்கு தொற்றால் வந்துடுமோ, இல்லைன்னா அவருக்கு கடித்த கொசு நம்ம கடித்தா ஏதாவது அந்த நோய் நமக்கு வந்துடுமோ, இல்லை அவருக்கு சாப்பாடு போட்டால் வந்துடுமோ, பேசினா வந்துடுமோ அப்படின்ற பயமே தேவையில்லை. ஆகையினால் நீங்கள் தொடர்ந்து நான் சொன்னதும், அதே நேரத்தில் அவங்களுக்கு இந்த நோய் உள்ளவங்களுக்கு பணிவிடை செய்கிற நீங்களும் பயப்படாமல் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு அது பாதிக்காது. இந்த நோயாகப்பட்டது இரத்தத்தில் ஏறினால் மட்டுமே தான் இதை கண்டுபிடிக்கவே முடியும், பல நாள் பொறுத்து. ஆகையினால் நீங்கள் தொடர்ந்து இதை செய்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி செய்யும்போது அப்படியெல்லாம் நான் எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தேங்க, எந்த இதுவுமே சரி வரல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணினா அதுக்குண்டான மருந்துகள் என்னுடைய வைத்தியசாலையில் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு முழு விவரத்தையும் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, இந்த நோய்க்கு இந்த நோய் வரும் என்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு பல ஆலோசனைகளும் பல மருந்துகளையும் கொடுத்து இந்த பிரமியம் என்கிற கொடிய நோய் எய்ட்ஸிலிருந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வகையிலே மருந்துகள் கொடுத்து சரியாக்க முடியும். ஆகையினால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நோயிலிருந்து வெகு சீக்கிரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.